இன்டீரியர் டிசைனர் சூஸ் பண்றது இன்ஸ்டாகிராம்ல நல்ல போட்டோஸ் இருக்குதான்னு மட்டும் பார்த்து பண்ற ஒரு விஷயம் இல்ல. அவங்க உங்க வீட்டை புரிஞ்சுக்கிட்டாங்களா? Do they understand how you live? That's important. Before you finalize your interior designer, these are the 5 important questions that you must ask. 1. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் அவங்க ஃபர்ஸ்டே பண்ணியிருக்காங்களா? Number 2. மெட்டீரியல்ஸ் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்களா இல்ல ஜஸ்ட் கேட்டலாக்ஸ் மட்டும் காமிக்கிறாங்களா? Number 3. காஸ்ட் டிரான்ஸ்பரன்சி இருக்கா? Do they give you a budget upfront? இல்ல நம்ம பண்ண பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்களா? Number 4. Real completed projects காமிக்க முடியுதா or it is just designs? And lastly, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Number 5. Do they have in-house production who can actually execute what they design? நல்ல இன்டீரியர்ஸ்னா காஸ்ட்லி மெட்டீரியல்ஸ் மட்டும் கிடையாது. இட் இஸ் ப்ராப்பர் பிளானிங், ஆனஸ்ட் கம்யூனிகேஷன் அண்ட் குவாலிட்டி எக்ஸிகியூஷன். இது மூணுமே நல்லா இருந்தா தான் வீடு அழகா வரும். ஸோ டிசைனர் சூஸ் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. அது உங்க ஃபியூச்சருக்கு கண்டிப்பா வர்த்தா இருக்கும்.